நான் மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணேன். இப்போ நான் வந்து கனடா வரணும் தெரியுமா? ஸோ எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் லெட்டர் நீங்கள் அனுப்ப முடியுமா? நான் இப்போ ஜூலை ஆகஸ்ட்டுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு லெட்டர் மாதிரி அனுப்பிச்சேன்னா நான் அது வந்து இந்த கனடா வீசா ப்ராசஸிங்க்கு அனுப்பிச்சிடுவேன். ஏதாவது ஒரு இமெயில் ஐடி எடுத்து ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் ஒன்று அனுப்பிச்சா போகிறதா? பெரியப்பாட்ட அனுப்ப சொல்லுங்க. ஐ மீன் சரி, ஓகே. இமெயில் லெட்டர் கூட போகிறோம். ஐ வில் ஃபார்வர்ட் இட் டு யூ. யூ கேன் காப்பி பேஸ்ட் இட் அண்ட் சென்ட் இட் ஃப்ரம் யுவர் இமெயில் ஐடி. ம் ம்